Oppo K12x 5G தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சேல் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு வீடியோவே எடுத்திருந்தோம். ஒரு சூப்பரான ஒரு கலர், லைக் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர். பார்த்தாலே நேரில் பார்த்தாவே அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்கும் இந்த கலர். அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க லேயரும் பேக் கேஸும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென் அவங்களுக்காக நம்ம டெம்பர் கிளாஸ், ஹெச்டி டெம்பர் கிளாஸ், அதுக்கப்புறம் பேக் கேஸுமே வந்துட்டு நம்ம போட்டு கொடுத்துட்டோம். தென் வந்துட்டு ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டே கொடுத்துருந்தோம். ஏன் அப்படின்னா இவங்க வந்துட்டு நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். எப்போவுமே வந்து ஒரு டெம்பர் கிளாஸ், ஒரு கவர், ஒரு ஹெட்ஃபோன் மாதிரி என்ன தான் வாங்குறதா இருந்தாலுமே நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எப்போவுமே ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு தனி ஒரு கிஃப்ட் அண்ட் காம்ப்ளிமெண்ட்ரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணுங்கள்.